வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக ஒரு டேபிள் ஃபேன் வாங்கியிருந்தோம் வீட்டில் பாப்பாக்கோசரம். இந்த கிளைமேட் பிகாஸ் ஆஃப் இந்த கிளைமேட் ரீசன்ஸ் காரணமாக சீலிங் ஃபேன் இருக்குது. பட் அது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக காற்று வரல. ஸோ அதனால் என்ன நினச்சோன்னா, ஒரு டேபிள் ஃபேன் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதில் தேடினதில் நிறைய சீலிங் ஃபேன்ஸ், நிறைய கம்பெனிஸ் இருந்தது, நிறைய டிஃப்ரெண்ட் ஃபீச்சர்ஸோடு நிறைய இருந்தது. பட் எங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னவாக இருந்ததுன்னா, ஒரு பிளேடு வந்து மெட்டல் பிளேடாக இருக்கணுங்கிற மாதிரி பார்த்தோம். ஏன்னா அந்த ஃபைபர் இப்போ நிறைய ஃபைபர்ஸில் வருது, பிளாஸ்டிக்கில் வருது, அது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இல்லை, காற்று அவ்வளோ நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, நான் தேடும்போது மெட்டல் பேஸ்டு தான் வேணும், அலுமினியம் பேஸ்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். அதில் வந்து ரெண்டு பிராண்டு தான் இப்போ ஸ்டில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று வந்து ஓரியண்ட் எலக்ட்ரிக்கு, அதுதான் இப்போ நான் வாங்கியிருக்கிறது. அது இல்லாமல் இன்னொன்று சினின்னு ஒரு பிராண்டு இருக்குது, அது கொஞ்சம் நல்ல ஃபேமஸான பிராண்டு. பட் சென்னையில் அவ்வளோ டீலர்ஷிப்ஸ் எனக்கு பெருசாக கிடைக்கல. நான் நிறைய இடத்துல சென்னையில் கேட்டேன், யார்கிட்டையுமே ஸ்டாக் இல்லை. பட் பெங்களூரில் ஒருத்தர்கிட்ட இருந்தது. பட் அவர் வந்து ஆர்கனைஸ்டாக பண்ணுற மாதிரி எனக்கு இன்னும் ஃபீட்பேக் வரல, செக் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, ஸோ அதுக்கு போகிறதுக்கு பதிலாக எனக்கு இது இன்றைக்கி இமிடியேட்டாக கிடச்சிது. அதனால நான் இந்த ஓரியண்ட் எலக்ட்ரிக் வாங்கியிருக்கேன். இது ஆன்லைன் ப்ரைஸை விடவும், ஆன்லைன் ப்ரைஸ் இது பார்க்கும் போகிறது 4169 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸு, பாக்ஸ் ப்ரைஸ் பார்த்தோன்னா 5315 இங்கே காட்டுறேன். பாக்ஸ் ப்ரைஸ் பார்க்கும்பொழுது 5135 இருக்குது. மேனுஃபேக்சரிங் வந்து ஜூலை 2022. நான் 2023 கேட்டேன், 2023 எனக்கு கிடைக்கல. ஸோ 2022 தான் கிடச்சிது. பாக்ஸ் ப்ரைஸ் வந்து 5135. நான் வாங்கின ப்ரைஸ் வந்து ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4129 கிடச்சிது. ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசான்ஸில் அந்த ப்ரைஸில் தான் இருந்தது. அப்புறமா நான் வாங்கினது வந்து இங்கே அம்பத்தூரில் பாடி சரவணாவில் வாங்கியிருந்தேன். அதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 3699. ஸோ இந்த ப்ரைஸுக்கு எனக்கு இது கிடச்சிது. ஸோ ப்ரைஸ் பார்க்கும்போது இதான் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே தான் சீப்பஸ்ட்டாக இவங்ககிட்ட தான் எனக்கு கிடச்சிது. ஸோ இதை தாண்டி எனக்கு வேறு யார்கிட்டையும் கிடைக்கல. ஸோ இதுதான் வந்து இன்னும் ஜஸ்ட் அ குயிக் ஸ்னாப்ஷாட் மாதிரி சொல்லலாம். இப்போ நம்ம இதை டெஃபினட்டாக அன்பாக்சிங் பண்ணலாம். என் ஃப்ரெண்ட்ஸு 2 பேர் இந்த ஃபேன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நான் இதை கேட்டிருந்தேன், அவங்களோட ரிவ்யூ கேட்டிருந்தேன். அவங்களுமே நல்லாயிருக்கு, கோ ஃபார் இட் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி தான் அதை வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தாக தான் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். 3699 இதோட கொஞ்சம் சீப்பஸ்ட் எல்லாமே கிடைக்குது. பட் அது எல்லாமே ஃபைபர் பேஸ்டு பிளேட்ஸாக இருக்குது. 3 பிளேட்ஸ் தான் வருது. இது வந்து 4 பிளேடு மெட்டல். நான் மற்ற பார்த்தது எல்லாமே 3 பிளேட்ஸ் வித் ஃபைபர் மெட்டீரியல். ஸோ அதனால் எங்களுக்கு அது வேண்டாம். ஸோ இது கொஞ்சம் ப்ரைஸ் போனாலும் நல்லா லைஃப் வரும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான். இதில் ஒரே ஒரு சின்ன கேட்ச் என்ன அப்படின்னா, இது வந்து டேபிள் ஃபேன் தான். ஸோ 3699. எனக்கு என்ன இதில் அங்கே ஒன்று ஆச்சரியமாக இருந்தது, சரவணா ஸ்டோர்ஸில் நாங்கள் பார்க்கும்போது என்ன இருந்ததுன்னா, இதே பெடஸ்டலும் வருது. ஸோ இதே சேம் டிட்டோ, சேம் ஃபீச்சர்ஸ் தான், சேம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் தான். ஆனால் பெடஸ்டல் பார்த்தோம்னா இதுக்கும் பெடஸ்டலுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபா தான். ஸோ எக்ஸாக்ட் 100 ரூபா இல்லை 110 ரூபா, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸில் எப்படி இவங்க கொடுக்குறாங்க? ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இன்கேஸ் டேபிள் ஃபேன் வேணுமா இல்லை பெடஸ்டல் வேணுமான்னு சொல்லி. ஸோ பெடஸ்டல்லாம் நல்லா ஹைட்டு கிடைக்கும், அந்த ஹைட் அட்ஜஸ்டபுளுமே இருக்குது. ஸோ வெறும் 100 ரூபா 110 ரூபா டிஃப்ரென்ஸ் தான் இவனுக்கும் அவனுக்கும். ஸோ இதை விட அது 110 ரூபா அதிகம், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ நீங்கள் அதை யோசித்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி தேவை இருக்குன்னு சொல்லி. எனக்கு இதுதான் தேவையாக இருந்தது. 100 ரூபாய்க்கு டிஃப்ரென்ஸ்னால நான் அதே கூட வாங்கிடலாமான்னு பார்த்தேன். பெடஸ்டல் நல்லா ஹைட்டு கிடைக்கும், ஹைட்டு கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் இந்த மாதிரி தரையை ஒட்டி வைக்க முடியுமா அப்படின்னு தெரியல. நான் வீட்டில் பாப்பா இருக்கிறதுனால பாப்பாவுக்கு இந்த சின்ன ஒரு பெட்டு மாதிரி போட்டு தான் கீழே படுக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து தரையில் இருக்கிற டேபிள் ஃபேன் தான் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் இதுக்கே போயிட்டேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு பெடஸ்டல் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு ஒரு 100 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படி கூட பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம டெஃபினட்டாக ஒரு அன்பாக்சிங் பார்க்கலாம். ஜஸ்ட் என் கூடியே நான் இது கம்ப்ளீட்லி லைவ், நான் இதை எடிட்லாம் பண்ண போகிறதில்ல. அப்படியே ஜஸ்ட் லைக் தட் என்ன கேப்சர் பண்ணுறனோ அதை அப்படியே தான் போட போகிறேன். ஜஸ்ட் ஒரு மினிமல் எடிட்டிங் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நான் மேஜர் ஆஃப் தி போர்ஷன்ஸ் வந்து நான் டச் பண்ண மாட்டேன். ஸோ ஃபீச்சர்ஸ்லாம் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோலேயே தெரியும். நான் ஒரு நிமிஷம் அதை ஹோல்ட் பண்ணி பார்க்குறேன். ஆஸ்லேஷன் இருக்குது, டெஃபினட்டாக 90 டிகிரி ஆஸ்லேஷன் சொல்கிறாங்க. 3 ஸ்பீட் ரோட்டரி சுவிச்சஸ் கண்ட்ரோல் இருக்குது. எல்லாமே அந்த பேக் சைட்லேயே அந்த சுவிச்சஸ் வந்துடுது. ஸோ இது வந்து பக்கா ரெட்ரோ டைப்புன்னு இவங்க அதை கால் பண்ணுறாங்க.
பார்க்கும்போதுமே இது ரெட்ரோ டைப்பில் தான் இருக்குது. ஏன்னா அந்த ஓல்ட் ஸ்டைல் லுக்கில் தான் இருக்குது. நானுமே கொஞ்சம் ரெட்ரோ டைப் பர்சன் தான். அதனால் இன்னும் எனக்கு இந்த ஸ்டைலுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஃபீலுமே அந்த வித் டிப்பிக்கல் மெட்டல் பாடி, பேக் இந்த பிளாஸ்டிக் மட்டும், இது மட்டும் பிளாஸ்டிக்காக இருக்குது, மெட்டல் கிடையாது. மற்றபடி இந்த கவர் மெஷ் மெட்டல், பிளேட் மெட்டல், இந்த ஸ்டாண்ட் மெட்டல் ப்ளஸ் இந்த பேஸ் மெட்டல் எல்லாமே மெட்டலாக தான் இருந்தது. ஸோ அப்படி தான் இது இருக்குது. ஸோ ஃபீச்சர்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஜஸ்ட் ஹை லெவலில் நான் காமிச்சிருப்பேன். எல்லாமே மெட்டல் பேஸ்டு தான். 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு மோட்டருக்கு ஒரு 1 இயர் ப்ளஸ் மற்ற எதுக்குன்னு எனக்கு சரியாக ஐடியா இல்லை. ஸோ 2 இயர்ஸ் வாரண்ட்டி இவங்க கிளைம் பண்ணுறது. பட் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மேஜராக ஒன்றும் கம்ப்ளைண்ட்ஸ் வராதுன்னு நான் நினைக்கிறேன். சாரி. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். நான் அப்படியே என்ன பண்ணுறேன்னா, இந்த கேமராவை ஸ்விட்ச் பண்ண முடியுமா? அந்த டைமில் பண்ண முடியாது. சரி, ஓகே. இது அப்படியே இப்போ நான் இங்கே ஸ்டாப் பண்ணுறேன். கேமரா டில்ட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம அன்பாக்சிங் பார்க்கலாம். ஒரு எம்டி பாக்ஸ். இதுவுமே ஒரு எம்டி பாக்ஸ். ஜஸ்ட் சப்போர்ட்டிங் பாக்ஸ் மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் கம்ப்ளீட்லி அசம்பிள்டுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு செமி அசம்பிள்டு தான். பட் எனக்கு தெரிஞ்ச அசம்பிளிங் ஈஸி அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு வாரண்ட்டி கார்டு இதுலேயே வந்துருச்சு. வாரண்ட்டி கார்டு அப்புறம் பார்க்கலாம். இதுதான் வாரண்ட்டி கார்டா? இதுதான் இல்லை, இது ஆமாம், இதான் வாரண்ட்டி கார்டு மாதிரி தெரியுது. சர்வீஸ் சென்டர்ஸ். இது ஸ்பெசிஃபிகேஷன் ஜஸ்ட் சும்மா ஒரு 1 பேஜர் யூசர் கைட் மாதிரி இது இருக்குது. இதில் தான் பிளேடும் அந்த மெஷ்ஷும் இருக்குது. இதுதான் அந்த ஃபேனுடைய இந்த மோட்டர் வித் பாட்டம் பேஸு. ஓகே, குட். ஸோ இப்போ நம்ம அப்படியே லைட்டாக அசம்பிள் பண்ண பார்க்கணும் அந்த ஃப்ளைடு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கு இது ஏதாவது எரர்ஸ் இருந்ததுன்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க. இப்படி தான் இருக்குது இந்த மெட்டல் பேஸ் பாடி. இந்த ஃப்ரண்ட் சைட் கவர் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ பாடி யூனிட் வந்தது ப்ளஸ் இந்த மெஷ். ஸோ அசம்பிளிங்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் நமக்கு அசம்பிளிங்காக இருக்கும். வேறு எதுவும் மேஜர் அசம்பிளிங் எதுவும் கிடையாது. இது பியூர் மெட்டல் பிளேடு தான். ஸோ நான் கூட முதல்ல பிளாஸ்டிக் கோட்டடாக இல்லை மெட்டல் கோட்டடாக இருக்குன்னு ஒரு சின்ன பயம் இருந்தது. பட் அப்படி இல்லை. இவங்க உண்மையிலேயுமே இது அலுமினியம் பேஸ்டு தான் பண்ணாங்க. அதனால் நமக்கு ஒன்றும் அதில் ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியல. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ரெட்ரோ ஃபீல் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மெட்டல் பிளேடு வித் இந்த அவுட்லுக்கை பார்த்தாலே. மொத்தம் 2 மெஷ் இதில் வருது. இது ஃப்ரண்ட் மெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இதில் அந்த லோகோ இருக்குது. ஸோ அதனால் இது ஃப்ரண்ட்டாக இருக்கும், இது பேக்காக இருக்கும். இது எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஜஸ்ட் அப்படியே ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ஏன்னா அப்படி தான் இது பார்க்கும்போது தெரியுது. இதை எடுத்துடணும்னு நினைக்கிறேன். எடுத்துடணுமா? ஒரு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சுக்கலாம். இதுக்கும் சேஃப் சைடுக்கு கண்டிப்பாக அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. Figure 1, Figure 2. So please save the box. Take out the following items from the box: metal assembly with motor assembly, metal base with motor assembly, back guard with black belt, frame guard with metal ring. Please save the box for off season storage. Correct. Figure 1 correct. இதான் Figure 1. ஸோ இதான் இந்த ஆக்சுவலாக இந்த 1 பேஜர் அசம்பிளி கைட் மாதிரி சொல்லிக்கலாம். யூசர் கைடு எப்படினாலும் நம்ம கால் பண்ணிக்கலாம். First open the blade holder nut, rotating clockwise, direction guard 3, nut 2, image 2. Okay, figure 2ல இருக்குது. நம்ம இங்கே எதுவும் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ இங்கே எல்லாமே அப்படியே தான் இருக்கும். என்னது டைட்டாக லூஸ். Installation manual. Okay. Please save the box. Figure 2. There are 3 consecutive positions marked with switch knob 1, 2 and 3. 1, 2 and 3. 1, 2 இதை அப்போ ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த நாபை
நம்ம ரிமூவ் பண்ணால் தான் இதை உள்ளுக்குள்ளேயே போக வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு விட்டாமல் உள்ளே போக முடியுமா? முடியாது. ஸோ ஏன்னா இந்த நாட்டில் இது ரெண்டும் போய் உட்காரணும். ஓகே, நம்ம எதுவும் ஸ்க்ரூஸ் எதுவும் ரிமூவ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு என்ன சொல்கிறான், எப்படி கேட்டுறது, 1 2 3. ஓகே, நான் மைட் பி இதை ஒரு நிமிஷம் இதை பாஸ் பண்ணிக்கிறேன். ஸோ குட். ஸோ இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நினைக்கிறேன். இது என்னென்னா ஜஸ்ட் இந்த நாவட்டை டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை கிளாக் வைஸே ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணோம்னா இந்த ஹோல்டு இது தனியாக வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா இப்போ இது தனியாக வந்துடுச்சு. ஜஸ்ட் இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இந்த நாப் எதுவும் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால, டியூ டு பேக்கிங் பண்ணுறப்போ, இல்லைனா ட்ரான்ஸ்மிட் பண்ணுறப்போ, இல்லைனா ட்ரான்ஸ்லேட் பண்ணுறப்போ. ஸோ அதனால் இதை வந்து நம்ம இப்படி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாப் இருக்குது, இங்கே ஒரு நாப் இருக்குது. இதுக்கு நேரம் அதே மாதிரி 2 நாப் இந்த ஹோலில் இங்கே இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு இதை அழகாக இதை வச்சு நம்ம எனக்கு தெரிஞ்சு இப்போ டைட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது ஸ்டில் நம்ம இதையும் ரிமூவ் பண்ணணுமா? ஆமாம், நம்ம வந்து இதையுமே ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா இதில் இன்னொரு கவர் இருக்குல்ல, இதையுமே நீங்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணிங்கன்னா இதுவுமே தனியாக வெளியில் வந்துடுது. ஸோ அப்போ 2 கவர் 2 ஸ்பேர் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். இது வந்து இந்த மேனுவல் பிரகாரம் நம்பர் 2, இது வந்து நம்பர் 7. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம லூஸ் பண்ணி வெளியில் எப்படி எடுத்துக்கலாம். இது ஜஸ்ட் கவர் தான். இதுக்கப்புறமா இந்த பேக் மெஷ், இதில் வந்து 2 மெஷ் இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டுனா உங்களுக்கு இந்த லோகோவோடு இருக்கிறது ஃப்ரண்ட்டுன்னு வச்சுக்கலாம். இது பேக். இந்த பேக்கை நீங்கள் பண்ணும்போது இந்த பேக்கில் ஒரு ஹேண்டில் பிடிச்சிக்கிற இந்த தூக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. இதை டாப்பில் வச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை அழகாக அப்படியே இன்சர்ட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒரு இதை ஜஸ்ட் அட்ஜஸ்டபிள் டைட் தான், ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி. இதை வந்து நீங்கள் டைட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ இப்போ இந்த அழகாக இதை போட்டுட்டு அவ்வளோதான். ஜஸ்ட் சும்மா டைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து உட்காந்துக்குது. ஓகே தான், எனக்கு தெரிஞ்சு இதை போட்டாலே போதும்னு நினைக்கிறேன். இதில் எதுவும் நம்ம நட்டு போடணுமா? போட்டுக்கலான்னு பார்த்துக்கலாம். பிளேஸ் த பேக் கார்ட் நம்பர் 4 வித் 2 லாக்கிங் பைப்ஸ். கரெக்ட். 5ல் தான் அந்த லாக்கிங் பைப்ஸ் இருக்குது. அந்த மோட்டர் ஃப்ரண்ட் 6. கரெக்ட். டைட்டன் த கார்ட் நட் 7. டைட்டன் த கார்ட் நட். ஓகே, இதை போட்டதுக்கு அப்புறமா நாம் திருப்பி இதை எடுத்து டைட் பண்ணிக்கணும். ஓகே காட். ஸோ இதை போட்டதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம திருப்பி இதை டைட் பண்ணிக்கலாம். ஓகே காட். சூப்பர். ஸோ நம்ம செகண்டாக ஒரு ஸ்பேர் ஒரு பார்ட் கேட்கணும் இல்லைங்களா? பாயிண்ட் நம்பர் 7ல் எது இருக்கும். ஸோ அந்த லாக்கை திருப்பி எடுத்து இப்படி போட்டோம்னா நமக்கு இது டைட் ஆகிடும். ஐ திங்க் இன்னும் நான் உங்களுக்கு கிளியராக கேப்சர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை அழகாக திருப்பி இப்படி போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ திருப்பி இந்த பிளேடை நம்ம இன்சர்ட் பண்ணணும். பிளேடை வந்து இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். பிளேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறோம்? ஸ்லைட் த பிளேட்ஸ் 0.8. ஆமாம், இதான் பிளேடு. அந்த மோட்டார் ஸ்பிண்டில். கரெக்ட், இதான் அந்த ஸ்பிண்டில். அந்த வார்த்தையை நான் மறந்துட்டேன். மோட்டார் ஸ்பிண்டில் அன்டில் லொக்கேட்டட் அட் கிராஸ் லொக்கேட்டிங் பின் 10 இங்கே இருக்குது. ஓகே, கிராஸ் லொக்கேஷன். ஸோ இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டது இது உள்ள இன்சர்ட் பண்ணணும். இந்த இடத்துல எதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம இதை பார்ப்போம். ரொட்டேட் பண்ணலாம். ரொட்டேட் த பிளேட் ஃபிக்ஸிங் நட் 2. திருப்பி நம்ம 2 உள்ளே போடணும் இல்லையா? ஓகே, அப்போது பிளேடோட பொசிஷன் இதான் நினைக்கிறேன். ஆமாம், இது பேக் பொசிஷன் தான். கரெக்ட்.
ஓகே, சாரி, நான் இதை சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். அப்போ இந்த தேர்டு பிளாஸ்டிக்குமே நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இங்கே இருக்குது, இதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு தான் இதை ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணோம்னா இது அழகாக இதை போய் இப்போ உட்காந்துக்குது. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன நாபு மாதிரி இருக்குது டாப் சைடில். இந்த நாபு ப்ளஸ் இதோட பேக் சைடில் இங்கே வந்து ஒரு கட் இருக்குது. இந்த நாபு அந்த கட்டில் போய் கரெக்டாக சீட் ஆகணும். ஸோ இந்த பிளேடை அப்சைட் டவுனில் வச்சுட்டு கரெக்டாக இந்த நாபில் வச்சு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. இப்போது இதுக்கு மேலே நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பேரை கேட்கணும் இல்லைங்களா, பாயிண்ட் நம்பர் 2ல் வந்திருக்கும். இந்த ஒரு பிளேட் ஹோல்டர்னு பேர். இதை திருப்பி நம்ம போட்டு நாம் கிளாக் வைஸ் பண்ணிக்கலாம். கிளாக் வைஸாக ஆமாம், திருப்பி இதை ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இது போய் அழகாக இதில் உட்காந்துக்கும். நல்லா டைட் பண்ணிவிட்டு கரெக்ட், ஏன்னா அப்போ தான் அந்த பிளேடு வந்து வெளியில் வராது. நல்லா டைட் பண்ணிக்கோங்க, ஃபுல் டைட் கொடுத்துருங்க. இப்போ வந்து சுற்றி பார்க்கலாம், கரெக்டாக உட்காந்துக்கும். ஓகே, டன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஃப்ரண்ட் மெஷ் எடுக்கணும். ஃப்ரண்ட் மெஷ் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் மெஷ் எடுத்துகிட்டு இப்போது இங்கே ஒரு நட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட் மெஷ்ஷுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, place the front guard point number 11 on the back guard 4 in the position such that the fan logo on the front line becomes horizontal. Correct. Secure the assembly by tightening the screw point 12 provided at the bottom side of the guard ring. Okay, correct. So நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கார்ட் நெட்டை தனியாக எடுத்துடலாம். மேபி நான் இங்கே ஃபேன் போடல, அதான் எனக்கு கொஞ்சம் வேறு வரலாம். பட் ஃபேன் மாட்டினதுக்கப்புறம் வேறு வர வேண்டாம், பட் மாட்டுறதுக்கு முன்னாடி வேறு வந்தால் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போது இதான ஃபேன் பொசிஷன் இல்லைங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஐட்டத்தை இதை கீழே வர மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, நெட்டை இங்கே வச்சிடலாம். முதல்ல நான் என்ன பண்ணுறேன், இதை எப்படி முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். எனக்கு சைடில் போய் அட்ஜஸ்டபிள் உட்காந்து குட். இப்போ இதில் உட்காந்துச்சு இல்லைங்களா. நம்ம இப்போ இது என்ன பண்ணலாம், லைட்டாக டைட் பண்ணுறதுக்கு இது நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இது நமக்கு ரொம்ப ஆடாமல் இருக்கும். ஃப்ரண்ட்டை மாட்டுறதுக்கு முன்னாடி இது லைட்டாக நம்ம ஒரு ஸ்க்ரூ பண்ணிடுவோம். ஃபுல் டைட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அந்த கிளாம்பில் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மேலே வச்சு டைட் பண்ணிவிட்டு அப்புறமா அப்படியே கீழே தள்ளிப்போம். ஓகே, இப்போது இந்த லோகோ ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. பட் இப்போ நம்ம அதை டைட் மட்டும் பண்ணிக்கணும். இப்போ நாம் இதை டைட் மட்டும் பண்ணிக்கலாம். இன்னும் இது சென்டரில் வரல இல்லையா. ஓகே, இப்போ சென்டரில் வந்தாச்சு. ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுருந்தேன், இங்கே போச்சு, இதோ இருக்குது. குட். ஸோ
ஸ்க்ரூ அப்படியே ஜஸ்ட் டைட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒன்றும் காம்ப்ளெக்ஸ் இல்லை, பட் ஏஜ்டு பர்சன்ஸ் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அப்படியே இப்படி திருப்பிக்கிறேன், ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நான் டைப் ஓகே இங்கே நான் கொஞ்சம் சரியாக பண்ணல. குட். இப்போ நல்லா ஃபுல்லாக அவுட்டர் ஃபுல்லாகவே இந்த மெஷ் இந்த சைடில் கவர் ஆகிடுச்சு. இந்த ஹோல்டிங்கும் எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இதை மட்டும் நம்ம இன்னும் கூட நல்லா டைட் பண்ணிக்கலாம், ஸோ தட் நமக்கு ஃபேன் ஓடும்போது ரொம்ப நாய்ஸ் இருக்காது. Good. So I think now this fan is 100% assembled. இப்போது நம்ம இதுலேருந்து அன்யூஸ்டு பார்ட் பார்த்தோம்னா இது மட்டும்தான். இது ஜஸ்ட் சும்மா அவங்க கவரப்புக்கு கொடுத்துருப்பாங்க. இது நம்ம டிஸ்கார்ட் பண்ணுங்கள், இனிமேல் இது நமக்கு தேவைப்படாது. ஸோ ஐ திங்க் திஸ் ஃபேன் இஸ் நவ் குட் டு டெஸ்ட். லெட்ஸ் see. பார்ப்போம் நான் கரெக்டாக மாட்டிருக்கேனா இல்லையான்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிடும். பார்க்கலாம். இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கா, இல்லை இங்கே பாயிண்ட் இல்லை. எனக்கு இங்கே சைடில் ஒரு பாயிண்ட் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இந்த பக்கத்தில் இருக்குது. கார்டு வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் பார்த்திங்கன்னா இதோடைய ஒயர் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோ ஒன்றும் ஷார்ட்டாக இருக்குன்னுலாம் சொல்லிட முடியாது. ரீசனபிள் லென்த்தில் தான் நமக்கு இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கார்டை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பத்தாதவங்க டெஃபினட்டாக எக்ஸ்டென்ஷன் கார்டு போட்டுக்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு திஸ் இஸ் ரீசனபிள்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த ஹைட்டு கெட்டதுன்னு தெரியல, பார்ப்போம். இதில் எட்டு தான். நான் இன்னுமே கூட மைட்டி கொஞ்சம் க்ளோஸராக கவர் பண்ணிக்கிறேன். இந்த பாயிண்ட்டை கட்டல, ஸோ மைபி நான் இந்த பாயிண்ட் டச் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜோட இந்த பாயிண்ட் இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்குது. இது 0. இப்போ ஃபேன் இதோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நான் இப்போ அப்படியே அந்த கண்ட்ரோலையும் காட்டுறேன். ஸோ கண்ட்ரோல்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இந்த சுவிட்சஸ் 1 2 1 3 ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 0. 0ங்கிறது ஆஃபு, 1 2 1 3 நீங்கள் இங்கே பார்க்கலாம். வில் ஷோ இட் ஹியர். இது வந்து அந்த ஃபேனுடைய ரொட்டேஷன். இதை ஐ திங்க் இதை டவுன் பண்ணிங்கன்னா ரொட்டேட் ஆகும், அப் பண்ணிங்கன்னா ரொட்டேஷன் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். இப்போ இதில் நான் இதோட அந்த ஸ்பெசிஃபிகேஷன் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நான் இங்கே காட்டுறேன்.
ரெட்ரோ டைப் இது T16, 220 to 240 வாட்ஸ் வரும், 50 GHz ஏசி சப்ளை. ஸ்வீப் வந்து 400 mm இருக்கும். ஸ்வீப்புங்கிறது அந்த ஃபேனுடைய இந்த பிளேட் சைஸ் நான் நினைக்கிறேன். ஆர்பிஎம் வந்து 2100 ஆர்பிஎம் போட்டிருக்காங்க. 90 வாட்ஸு. ஒரு ஹை ஸ்பீட் ஃபேனுக்கான கான்ஃபிகரேஷன் தான் இது. ஸோ நீங்கள் இப்போ இந்த ஃபேனோட ஆப்ரேட்டிங் பார்த்துருப்பீங்க. மைபி நான் ஆன் பண்ணுறேன் திருப்பியும். இது இப்போ நம்பர் 1ல் இருக்கும், இது நம்பர் 2, இது நம்பர் 3. இதோட ஆசிலேஷன் பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான். இந்த மேலே இதை அப்படியே புல் பண்ணிங்கன்னா ஆசிலேஷன் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனில் அப்படியே ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இன்னும் ஒரு சின்ன கண்ட்ரோல் கூட இருக்குது. நான் அதையுமே நான் அதில் கவர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த ஃபேனோடைய ஆசிலேஷன் லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்தோம் 90 டிகிரிஸ்க்கு. அதான் இவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெர்டிக்கல் பொசிஷன்லையுமே நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஒரு நாப் இருக்குது. நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இந்த நாபை இங்கே காட்டுறேன். ஸோ இந்த நாப் வந்து, இந்த நாப் தெரியுது இல்லைங்களா, இந்த நாப் வந்து லெஃப்ட் சைடில் பண்ணோம்னா அப்படியே ஃபேன் டவுன் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமோ டவுன் பண்ணிக்கலாம். இதான் மேக்ஸிமம் டவுன் நினைக்கிறேன். இதான் மேக்ஸிமம் டவுனு. சாரி, இங்கே இருக்கா? சாரி. ஸோ இதான் மேக்ஸிமம் டவுன் பண்ணிக்க முடியும் இந்த ஃபேனு. அப் பண்ணுறது வந்து இதான் மேக்ஸிமம் அப்பு. இப்போ நான் மேக்ஸிமம் அப் காட்டுறேன். இது மேக்ஸிமம் அப்பு, இது மேக்ஸிமம் டவுன், இதான் டவுன். ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் டவுன் இருக்கும். இந்த பொசிஷனில் அப்படியே நம்ம ஃப்ரீஸ் பண்ணி டைட் பண்ணிட்டோம்னா இந்த டவுனில் நமக்கு கீழே படுத்துக்கும் போது இதில் வந்து கொஞ்சம் காற்று நல்லா வரும். அவ்வளோதான் இதோட ரிவ்யூ. ஸோ எனக்கு தெரிஞ்சு தட்ஸ் இட். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அண்ட் இதோட ரிவ்யூ நான் மேபி இன்னும் கொஞ்சம் லேட்டராக போஸ்ட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் பர்சனலாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 week or 10 days யூஸ் பண்ணிவிட்டு இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ அது நீங்கள் பார்க்கலாம். பட் ஆஸ் ஆஃப் நோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண வரைக்குமே பார்க்கும்போது இது ஒர்த் இட் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்னுடைய பர்சனல் கமெண்ட்டுமே நான் ஒரு 1 week கழிச்சு அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ, பாய்.